இதை ஆட் பண்ணிவிட்டு இப்போயும் நல்லா கிளறி விடலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் நல்லா கீ ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. அதில் முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பால்ஸ் மாதிரி உப்பி வந்துருச்சு திராட்சை. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சக்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபியை கண்டிப்பாக உங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் தெரியப்படுத்துங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.